ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 9 பகவத்கீதை 18 டேஸ் கிளாஸ் லெவல் 1ல இருக்கோம். அத்தியாயம் 9 மொத்தம் பகவத்கீதையில 18 சாப்டர்கள் இருக்கு. அதுல நம்ம இன்னைக்கு 9வது சாப்டர், அதாவது பாதி தெரிஞ்சுக்கிட்டோம். இது பக்தி யோகத்துல வர சாப்டர். இந்த சாப்டரோட பேரு ராஜவித்யா ராஜகுப்ய யோகம், அதாவது மிகவும் ரகசிய அறிவு, மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். ரகசியம் அப்படின்னாலே அது நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லைங்களா? அதுலயும் இது என்ன மிகவும் ரகசியம் பகவான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த சாப்டர்ல என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸ் எல்லாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரேயர்களை சொல்லிடலாம். லலிதா மாதாஜி. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. படிக்கிறேன். ओम अज्ञान तिमिरांधस्य ज्ञानांजन शलाकया चक्षुर उन्मिलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादाल सहगण ललिता श्री विशाखान्वितां च. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भस्तस्य देशधारिणे. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 9 பார்க்க போறோம். மிகவும் ரகசியம் அப்படின்றது நம்ம என்னன்ற தெரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம அத்தியாயம் 8 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனனின் 8 கேள்விகள். அதாவது அர்ஜுனர் பகவான் கிட்ட 8 கேள்விகள் நேத்து கேட்டாங்க இல்லைங்களா? பிரகிருத்தினா என்ன, ஜீவானா என்ன, பிரம்மானா என்ன, அதுக்கப்புறம் அதிபூத, அதி தெய்வ, அதி யக்ஞா இதெல்லாம் என்ன அப்படின்றத கேட்டாங்க. அப்புறம் மரண காலத்தில் எப்படி பகவானை நினைப்பது அப்படின்றதையும் கேட்டாங்க. அதுக்கெல்லாம் பகவானும் நம்மளுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க. இறந்த நேரத்தில், அதாவது இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது அது எப்படி அப்படின்றதையும் பார்த்தோம். பை மீன்ஸ் ஆஃப் பிராக்டிஸ், நித்தியமா பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் பகவான் அவங்களோட ஆப்பலன்சஸ் எல்லாம் நம்மளுக்கு சொல்றாங்க. நான் இதுல இப்படி இருக்கேன், நீர்ல சுவையா இருக்கேன், நெருப்புல வெப்பமா இருக்கேன், அப்ப அந்த சூரியன் சந்திரன்ல ஒளியா இருக்கேன் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தண்ணீர் குடிக்கும் போது, தீர்த்தம் எடுத்துக்கும் போது பகவானோட நினைவு வரணும். அதுக்கப்புறம் சூரிய ஒளி சந்திர ஒளியை பார்க்கும்போது பகவானோட நினைவு வரும். இந்த மாதிரி நம்ம அதுக்காக தான் பகவான் அவங்களோட ஆப்பலன்சஸ் எல்லாத்தையும் நம்ம கிட்ட சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு இதுலயும்
பகவானை நம்ம பார்க்கும்போது. ஏன்னா எல்லாத்துலயுமே என்னது பகவான் வந்து ஊடுருவி இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹி ப்ரொவைட்ஸ் இன் எவ்ரிதிங். ஒண்ணு கூட பகவான் இல்லாத ஒரு விஷயம்ன்றதே கிடையாது. ஏன்னா எல்லாமே பகவானோட உடம்பில இருந்து தான் வந்தது. பார்த்தோம் இல்லைங்களா? கார்னோதய கஷாய விஷ்ணுவோட உடம்பில இருந்து வந்தது இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் எல்லாம். அப்ப எல்லாத்துலயுமே யாரு இருக்கா? பகவான் இருக்காங்க. அந்த தாத்பரியத்துல பார்க்கும்போது நம்மளுக்கு எதை பார்த்தாலுமே பகவானாதான் தெரிய வரும். அப்போ நித்தியமா பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கிறது, அது நம்மளோட குணத்துல, செயல்ல, அதுக்கப்புறம் பக்தியில. அதுக்கப்புறம் யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது அப்படின்றத பார்த்தோம். தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல் அப்படின்றதையும் பார்த்தோம். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் அதை பத்தி நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லைங்களா? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, மெட்டீரியல் வேர்ல்டு, அதுக்குள்ள வித்தியாசங்கள் என்ன, அப்புறம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு எப்படி இருக்கும், மெட்டீரியல் வேர்ல்டு எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தி உச்சநிலை. அதாவது பக்தியின் மூலியமா மட்டும்தான் பகவானை அடைய முடியும். வேற எந்த வழியுமே சாதனமா இருக்கவே இருக்காது. பக்தி மட்டும்தான் சாதனம். கிருஷ்ண பக்தி, பகவான் அடையணும், பகவானே கிடைக்கணும் அப்படின்னா பக்தி ஒண்ணுதான் சாதனம் அப்படின்றத சொல்லி முடிச்சாங்க. அப்போ அந்த பக்தி என்ன அப்படின்றத நம்ம இந்த சாப்டர்ல நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் இன்னைக்கு அத்தியாயம் 9 என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவத் ஐஸ்வர்ய ஞானம். அது வந்து 9.1 9.10 வரைக்கும் ராஜவித்யா ராஜகுக்யம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக கிருஷ்ணரை அணுகும் வழிகள் என்னென்ன அப்படின்றது 9.11 to 9.25 வரைக்கும் சததம் கீர்த்த எந்தோமாம். அதுக்கப்புறம் பிரத்யேக பக்தியின் இனிமை. பக்தின்றது ஒரு இனிமையான ஒரு விஷயம் இல்லைங்களா? பகவானை நம்ம என்ன பண்ண போறோம்? அன்கண்டிஷனல் நம்ம வந்து நம்மளோட அன்பை வந்து அவங்களுக்கு கொடுக்க போறோம். அப்ப அது இனிமையான ஒரு விஷயம் இல்லைங்களா? அதனால்தான் பிரத்யேக பக்தியின் இனிமை. டிவோஷனல் சர்வீஸ்ன்றது ரொம்ப விருப்பப்பட்டு ஈடுபாடோட நம்பிக்கையோட பகவான் மேல நம்பிக்கையோட அதை நம்ம வந்து பகவானுக்கு செய்யும் போது பகவான் நம்மளுக்கு அவசியம் கிடைப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 9.26 9.34 வரைக்கும் மன்மனாபவ மத் பக்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி 9.1. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. अथ नवमोऽध्याय श्रीभगवानुवाच इदं तु ते गुह्यतमं प्रवक्ष्याम्यनुसूयवे ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा मोक्षयसे शुभात्. हरे कृष्ण. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் என்னை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாய் அப்படின்றதுங்க சொல்றாங்க. இந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்றத பகவான் வந்து சொல்றாங்க. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து அர்ஜுனரை தேர்ந்தெடுத்து ஏன் வந்து பகவத்கீதையை சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட குவாலிட்டிஸ். அதுல வந்து முக்கியமானதை ஒண்ணு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் அப்படின்றத சொல்றாங்க. பகவானுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பிடிக்காது. நம்ம கிட்ட அந்த விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா பகவானை நம்ம அடைய முடியாது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பொறாமைன்றது இருக்கிற பட்சத்துல பகவானை நம்ம ப்ளீஸ் பண்ணவே முடியாது. அதே மாதிரி கோபம், அகங்காரம், அதுக்கப்புறம் பேராசை, இதுவும் இருந்தனாலும் பகவான் அடையிறது கடினம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். பொறாமை அப்படின்றது எதனால நம்மளுக்கு வருது அப்படின்னா, நம்ம ஒண்ணு அடையணும்னு நினைச்சு அது நம்ம கிட்ட இல்லாம இன்னொருத்தவங்க கிட்ட அது இருக்கும்போது நம்மளுக்கு என்ன வரும்? பொறாமை வரும் இல்லைங்களா? அப்போ அதுதான் வந்து காரணமா இருக்கும். இப்ப எனக்கு ஒரு பொருள் வேணும், அது என்கிட்ட இல்லை, இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கு அப்படின்னா எனக்கு அதுல பொறாமை இருக்கும் அவங்க மேல. அப்போ அதை நம்ம அதுல இருந்து வெளியில வரணும். இயல்பு எப்பயுமே வந்து எல்லாருமே வந்து பெர்ஃபெக்ட், எல்லாருமே வந்து எல்லா நல்ல குணங்களோடும் இருக்கிறாங்க அப்படின்றது கிடையவே கிடையாது. ஆனா அந்த நல்ல குணத்துல இருந்து வெளியில வர்றதுதான் இருக்கிறதுல சிறந்த ஒரு பண்பா இருக்கும். அப்ப அந்த பொறாமையில இருந்து வெளியில வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட குருக்கள் சொன்னதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நம்ம வந்து நம்மளோட திறமையின் மூலியமா நம்ம அதை அடைய முடியும். ஏன்னா பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, நம்ம திறமை நம்ம கிட்ட இருக்கு, அதன் மூலியம் நம்ம வந்து நமக்கு என்ன வேணுமோ அதை நம்மளுக்கு அடைய முடியும். இன்னொன்னு பகவான் கொடுத்தது அந்த திறமையும், அப்போ அந்த இடத்துல அகங்காரமும் வராது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு சுக்ருதி இருந்ததுன்னா அது நம்மளுக்கு அவசியம் கிடைக்கும். சரி, அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யாருக்கிட்ட இப்ப எனக்கு ஒரு பொருள் வேணும், அது என்கிட்ட இல்லை, என்னோட ஃப்ரெண்டு கிட்ட இருக்கு அப்படின்னா அவங்க நான் எப்படியும் வந்து அவங்களை வந்து
சந்தோஷப்படுத்த அவங்கள வந்து வாழ்த்தணும் இல்லைங்களா? இப்ப என்கிட்ட ஒரு மொபைல் வேணும் எனக்கு, அது இல்ல அவங்க கிட்ட இருக்குன்னா, நீங்க இது வச்சிருக்கிறீங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றோம் இல்லைங்களா? அதே வந்து வாய் வார்த்தையா சொல்லாம ஆத்மார்த்தமா சொல்ல பழகிக்கணும். ஏன்னா நம்மளோட வார்த்தை, மனம், செயல் இது 3ம் வந்து ஒரே மாரி இருக்கணும். ஒரே எண்ண ஓட்டத்துல இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து என்னது உண்மையா இருக்கும் அப்படின்றது நமக்கே உண்மையா இருக்கும் அப்படின்றது தெரிய வரும். இதுல ஏதாவது ஒண்ணு வந்து மனம் ஒண்ணு நினைத்து வாய் சொற்கள் வேற மாரி இருந்ததுனால நம்ம வந்து என்ன இந்த இடத்துல நம்ம வந்து உண்மையா இல்லைன்றது அர்த்தம். அப்போ நம்ம எப்படியும் அவங்கள வந்து புகழ்வோம் இல்லைங்களா? சந்தோஷப்படுவோம் அவங்க வச்சிருக்கிறதுனால. அத வாய் வார்த்தையா சொல்லாம, உண்மையாவே அந்த சந்தோஷத்த அவங்க நம்ம கிட்ட இல்ல அவங்க கிட்ட இருக்கு அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட நம்ம சொல்ல பழக ஆரம்பிச்சோம்னா, கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொறாமைன்ற குணம் நம்மள விட்டு போயிடும். அடுத்தவங்க கிட்ட இருக்கிறதுலயும் நமக்கு சந்தோஷம் அப்படின்ற ஒரு எண்ணம். இன்னொன்னு எனக்கு அந்த சுக்ருதி இருந்ததுன்னா எனக்கு அது கிடைக்கும். அப்படின்ற ஒரு எண்ணம் என்னோட திறமையின் மூலியமா பகவான் கொடுத்த திறமையின் மூலியமா என்னால அதை அடைய முடியும் அப்படின்ற கான்பிடன்ஸ் நம்ம கிட்ட வரும்போதும் நம்மளுக்கு இந்த பொறாமை அப்படின்ற எண்ணம் என்னைக்குமே வரவே வராது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எதனால நம்ம இதை வந்து போக்கிக்கணும்னா பகவான் சொல்லிட்டாங்க இல்லைங்களா? பொறாமை அப்படின்ற எண்ணம் இருந்தா அது வந்து பகவானுக்கு பிடிக்காது. அப்போ அர்ஜுனருக்கு என்ன சொல்றாங்க? நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்றத சொல்றாங்க இங்க. எப்பயுமே கிருஷ்ண பக்தின்றது பார்ட் டைம் ஜாப் மாதிரி கிடையாது. காலையில ஒரு தடவை நான் சாமி கும்பிட்டு, நைட் ஒரு தடவை சாமி கும்பிட்டு, மத்தியானம் ஒரு தடவை சாமி கும்பிட்டு அப்படி கிடையாது. குணத்திலிருந்து ஆரம்பிக்கும். கிருஷ்ண பக்தின்றது குணத்திலிருந்து தான் ஆரம்பிக்கும். நம்மளோட குணங்கள் ஃபர்ஸ்ட் மேன்மைப்படணும். அதுல இருந்து நம்மளோட செயல்கள். ஏன்னா என்ன குணத்துல இருக்காங்களோ அந்த செயல் தான் நம்ம கிட்ட இருந்து வரும் இல்லைங்களா? இக்னோரன்ட் மோட்ல இருந்தாங்கன்னா இக்னோரன்ட் ஆக்டிவிட்டி தான் வரும். அக்கர்மா விகர்மா தான் அவங்க பண்ணுவாங்க. அதே வந்து சத்துவ குணத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து என்ன வரும்? கர்மிக் ஆக்டிவிட்டிஸ், பயஸ் ஆக்டிவிட்டிஸ் வரும். அப்ப குணம் தான் அடிப்படை. அந்த குணம் வந்து பண்படணும். அதுக்கான நிறைய விஷயங்களை பகவான் வந்து பகவத்கீதையில சொல்லியிருப்பாங்க. அதனால இது ஒரு லைஃப் மேனுவல். ஒரு ஹியூமன் வந்து எப்படி தன்னோட வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படின்றதுக்கான எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் இங்க பகவான் கொடுத்திருப்பாங்க. அப்போ குணம்ன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதுல எதெல்லாம் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்றதையும் பகவான் இங்க நம்மளுக்கு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம வளர்த்துக்க மூலியமா நம்மளோட மனம் வந்து பண்படும். அதுல இருந்து பக்தி என்னப்படும்? நல்லபடியா அது நமக்கு வெளியில வரும். சரிங்களா? அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா சாயில். ஒரு நல்ல தரமான மண்ணிலிருந்து நல்ல தரமான செடி வளருது இல்லைங்களா? அதே மாதிரிதான் நல்ல குணம் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு ரொம்பவே பேஸ். அதுல இருந்து தான் பக்தி என்னப்படும்? நல்லபடியா நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்கு அப்படின்ற பட்சம். ஏன்னா எல்லாருமே பெர்ஃபெக்ட் கிடையவே கிடையாது. எல்லார்கிட்டயும் என்ன உண்டு? நிறை குறைகள் உண்டு. ஆனா அதுல இருந்து நம்ம வெளியில வரணும். அதுக்குதான் அசோசியேஷன் மஸ்ட். நம்மளோட எப்பயுமே நம்ம வந்து பியூர் டிவோட்டிஸ், சீனியர் டிவோட்டிஸ் அவங்க கூட அசோசியேஷன் பண்ண அவங்க நம்மள்ட்ட உள்ள குறைகளை என்ன பண்ணுவாங்க? வெளியில கொண்டு வந்து அதுல இருந்து நம்மள பக்தியில நல்லபடியா ப்ராக்ரஸ் பண்ண வைப்பாங்க. அதுக்குதான் அசோசியேஷன் மஸ்ட் எப்பயுமே. அதுக்கப்புறம் அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் அப்படின்றதுனால என்ன சொல்றாங்க பகவான் அர்ஜுனருக்கு? இந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. மாதாஜி 9.2 ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரமிதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். இந்த அறிவு கல்வியின் அரசனும். எந்த அறிவு? பகவத்கீதை இருக்கு இல்லைங்களா? இந்த நாலேஜ் எப்படின்னா கல்வியின் அரசன், கிங் ஆஃப் ஆல் நாலேஜ். அதாவது எல்லாம் நிறைய பிலாசபிஸ் உண்டு இல்லைங்களா? நம்மளை சுத்தி பாக்குறோம். நிறைய கொள்கைகள்லாம் உண்டு. அது எல்லாத்துக்கும் மிக சிறந்த கொள்கை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதையில சொல்ற விஷயங்கள் தான். கல்வியின் அரசன், நாலேஜ்ல சிறந்தது அப்படின்றத பாக்குறோம். எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானது. ஒரு ரகசியம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுலயே வந்து மிக சிறந்த ரகசியம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை அப்படின்றதான் மிக தூய்மையானதும். இது வந்து பியூரஸ்ட் ஆஃப் பியூரஸ்ட். சரிங்களா? அப்போ இதுதான் வந்து இருக்கலே சிறந்த ரகசியம். நாலேஜ்னு பாத்தீங்கன்னா அதுக்குமே ஒரு இது இருக்கு, பிரமிட் இருக்கு. பாத்தீங்கன்னா சோசியல் நாலேஜ்னு அது வந்து சமூகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். பொதுவா நம்ம நியூஸ் பேப்பர், டிவி எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரியே தெரியுது. ஒரு நாள் நம்ம இப்ப நியூஸ் கேட்கல, நியூஸ் பேப்பர் பார்க்கலன்னா கூட நம்மளுக்கு ஒரு பெரிய பாதிப்பு வரப்போறது கிடையாது இல்லைங்களா? ஒரு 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 2-3 நாள் ரொம்ப பிஸியா இருந்துட்டோம், அதனால நியூஸ் கேட்கல, நியூஸ் பேப்பர் பார்க்கலனால நம்மளுக்கு அதனால ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுமானா கிடையாது.
அது வந்து சமூக நாலேஜ், சோஷியல் நாலேஜ்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆயுர்வேதிக் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஆயுர்வேதிக் நாலேஜ் வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட உடம்பு வந்து கிராஸ் பாடி அதுக்கு வந்து ஏதாவது தொந்தரவுகள் ஏற்பட்டுச்சுன்னா, அதில நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு தெரியணும். வழி தெரியணும். இல்லைங்களா? அப்போ ஆயுர்வேதிக் நாலேட்ஜ் நம்மளுக்கு அவசியம் தேவை அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அ இன் இது ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேட்ஜ் அதுவும் வந்து ரொம்பவே அவசியம். ஆஸ்ட்ராலஜின்னு சொன்ன உடனே ஜோசியம் பார்த்து, இன்னைக்கு எனக்கு இந்த நல்லது நடக்குமா? இந்த இது வந்து எனக்கு இந்த செல்வம் எனக்கு கிடைக்குமா? அப்படி அந்த தாத்பரியம் கிடையாது. ஆஸ்ட்ராலஜின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேலண்டர் எடுக்குறாங்க இல்லைங்களா? நம்மளுக்கு தினமும் அதாவது இந்த நாள், இந்த நட்சத்திரம், இந்த திதி அப்படின்னு கால்குலேட் பண்ணி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னன்னைக்கு என்னென்ன ஃபெஸ்டிவல்ஸ்ன்னு சொல்றாங்க. பொங்கல் எப்போ, தீபாவளி எப்போ. இப்ப அதெல்லாம் தெரியலன்னா நம்மளுக்கு அதெல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணணும், என்னைக்கு பண்ணணும்னு தெரியாம போயிடும். அது மாதிரி ஏகாதசி ஃபாஸ்டிங் என்னைக்கு, ஜென்மாஷ்டமி என்னைக்கு, அப்புறம் வேற இன்னும் அமாவாசை, பௌர்ணமி இதெல்லாம் என்னன்னைக்குன்றது நம்மளுக்கு தெரியறதுனால மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியுது, நம்மளால கரெக்டா ஃபாலோ பண்ண முடியுது அன்னன்னைக்கு என்னென்ன அப்படின்றத. அப்ப ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ்ன்றது அதுவும் விட சிறந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சயின்ஸ் நாலேஜ்னு சொல்லுவாங்க. அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இந்த உலகம் எப்படி ஆயிருக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாமும் வந்து முக்கியத்துவம். அதுக்கப்புறம் இந்த சுப்ரீம் நாலேஜ் எது ஒண்ணு இல்லைன்னா மனித வாழ்க்கை வீணா போயிடும். அது வந்து பிரயோஜனமா இருக்கணும் அப்படின்னாலே நம்மளுக்கு பகவத்கீதை நாலேஜ் தான் முக்கியம். அதுதான் இருக்கலே ஹையஸ்ட் லெவல்ல இருக்கும். அதுலதான் வந்து மனிதன் எப்படி வாழணும், மனிதனுக்கு என்ன தேவையோ அவ்வளவு நாலேஜும் பகவத்கீதையில இருக்கு. அப்போ இருக்கிறதுலே மிக சிறந்த நாலேஜ் பகவத்கீதை. அதை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஒரு லிவிங் என்டிட்டியும் அதாவது ஹியூமனா பிறந்த எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதனால இது வந்து கல்வியின் அரசன் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால், தன்னுணர்வுன்றது செல்ஃப் ரியலைசேஷன் இல்லைங்களா? நம்ம நம்ம யாரு, பொதுவா நம்ம பண்றது எல்லாமே இந்த கிராஸ் பாடிக்கு தேவையான விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில பண்ணிக்கிட்டே இருக்கோம். திரும்ப திரும்ப அதே தான் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனா இது அழியக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா? இந்த கிராஸ் பாடின்றது அழியக்கூடிய ஒரு விஷயம்ன்றது நம்மளுக்கே நல்ல நிதர்சனமா தெரியும். இருந்தாலுமே அதுக்கு தேவையான விஷயங்களை நிறைய நம்ம பார்த்து பார்த்து செய்வோம். ஆனால் அழியாதது எது நம்ம கிட்ட இருக்கிறதுல சோல். அப்ப தன்னுணர்வு, சோல் பத்தியும் சோலுக்கு என்ன தேவை, சோல் என்னது, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது அதோட இதுவே தாத்பரியமே இல்லைங்களா? அப்ப அது என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது. அப்ப இதெல்லாம் எங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா பகவத்கீதையில. ஏன்னா நம்ம செகண்ட் சாப்டர் சோலை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் பக்தி யோகத்துல பாத்தீங்கன்னா பக்தி எப்படி பண்றதுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும் அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் இது அழிவற்றதும், இது வந்து என்னைக்குமே அழியாதது, எவர் லாஸ்டிங். இன்னைக்கு தேவை, நாளைக்கு தேவையில்லை இந்த நாலேஜ் அப்படின்றது கிடையாது. என்னைக்குமே இது என்னது, தேவைப்படுற ஒரு விஷயம். பேரின்பத்துடன் செயல்பாற்றப்படுவதும் ஆகும். இது இங்க ரொம்பவே முக்கியம். பேரின்பம் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கிறதுன்றது கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இருக்கிற ஒரு விஷயம் கிடையாது. பகவானுக்கு பக்தி பண்றதுன்றத சந்தோஷமா புத்துணர்ச்சியோட நம்ம செய்யற ஒரு விஷயம். அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது, பேரின்பம், அமைதியும் இன்பமும் கிடைக்குது. ஏன்னா நம்ம செய்யறது என்னது, சோலுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ அமைதியும் சந்தோஷமும் நிச்சயமா அதுல நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மத்தஜி 9.3 அசத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர் அப்படின்றத இங்க பகவான் தெளிவா சொல்லிட்டாங்க. ஏன்னா பக்தி தொண்டு மோட்சம் வேணும், இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து எனக்கு வந்து லிபரேஷன் வேணும் அப்படின்னா பகவான் சொன்ன மாதிரி நம்ம என்ன பண்ணணும், பகவத்கீதையில சொன்ன மாதிரி பக்தி தொண்டில் நம்ம ஈடுபடணும். இதுல நம்பிக்கை இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் இந்த பௌதீக உலகில் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். ஏன்னா இதுல சொல்லியிருக்கிறது எல்லாமே லிபரேஷன் ஆகிறதுக்கான விஷயம். இதுல நம்பிக்கை இல்லை அப்படின்னா மறுபடியும் அவங்களுக்கு என்ன கிடைக்கும், ஆட்டோமேட்டிக்கா திருப்பி பிறப்பு இறப்பு இந்த சைக்கிள்லயே தான் அவங்க வந்து திரும்பி திரும்பி வருவாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நவவித பக்தி, இது வந்து பாகவதத்துல 7.523 and 24 இதுல இருக்கு. அதாவது 7th cantoல 5th chapterல 23 and 24th ஸ்லோகத்துல இருக்கு. பிரகலாத வாச்சம் மாதாஜி படிக்கட்டுமா? பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கிய ஆத்ம நிவேதனம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூர்ணமான ஞானம் உடையவனாக உணர வேண்டும். இதுதான் 9 டைப்ஸ் ஆஃப் பக்தின்னு சொல்றது. இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியணும். நமக்கு டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னா என்னன்றதை நம்ம வந்து யோசிக்கிறோம் இல்லைங்களா? சரி, பக்தி பண்ணணும், எப்படி செயல் மூலியமா பண்றதை நம்ம பார்த்துட்டோம். பகவானுக்கு வந்து சாண்டிங் பண்ணணும். அப்புறம் நம்ம வந்து எந்த ஒரு செயல் செஞ்சாலும், இப்போ குக் பண்றோம் அப்படின்னா அது பகவானுக்காக செய்யறதா இருக்கணும். வீட்டை நீட்டா வச்சுக்கிறோம்னா அது பகவானுக்காக செய்யறதா இருக்கணும். அதே மாதிரி இப்ப வெளியில ஆபீஸ்க்கு போறோம், வேலைக்கு போறோம் அப்படின்னா நம்ம வேலை செய்யறது என்னமோ ஒரு மெட்டீரியல் விஷயத்துக்காக தான். ஆனா அதுல இருந்து கிடைக்கிற சம்பளத்துல நம்ம என்ன பண்ணணும், ஏர்னிங்ஸ்ல ஒரு பகுதி நம்ம பகவானுக்குன்னு கொடுத்தோம்னா நம்ம வேலை செய்யற நேரம் வந்து பகவானுக்காக வேலை செய்யற நேரமா மாறும். நம்ம மெட்டீரியலா தான் வேலை செய்வோம், ஆனா அந்த ஏர்னிங்ஸ்ல ஒரு பகுதியை நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு கொடுக்கும்போது அந்த நேரம் என்ன ஆகுது, பகவானுக்காக நம்ம வேலை செஞ்ச மாதிரி அது கணக்குல வரும் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி எல்லாத்தையுமே அப்புறம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடுறது, பிரசாதமா எடுத்துக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம் கர்ம யோகால. இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமா பக்தி எப்படி பண்றது, என்னென்ன செயல்கள்ல பண்ணலாம் அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். பிரகலாத் மகாராஜ் சொன்னது. இதுல வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம அச்சீவ் பண்ணலாம். பிரகலாத் மகாராஜ் போய் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாமா, எனக்கு வந்து இது லிபரேஷன் கிடைக்கல அப்படின்றத. அந்த அளவுக்கு வந்து இந்த இந்த சாப்டர்ல வந்து பிரகலாத் மகாராஜ் வந்து இது கொடுத்திருப்பாங்க, கான்பிடன்ஸ் கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? அப்ப வந்து என்னென்ன 9 டைப்ஸ் ஆஃப் பக்தின்னு பார்த்தோம்னா, ஸ்ரவணம், அதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். கேட்டல், கேட்க கேட்க மனம் பண்படும். திரும்ப திரும்ப பகவானை பத்தி நிறைய கேட்க கேட்க ஆட்டோமேட்டிக்கா நம்மள அறியாமலே நம்ம என்ன பண்ணுவோம், பக்தியில ஈடுபட ஆரம்பிச்சிருவோம். அப்ப ஸ்ரவணம் அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து பரீட்சித் மகாராஜ நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க பாகவதத்தை சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட இருந்து கேட்டாங்க இல்லையா? ஆனா ஸ்ரவணமே வந்து 6 வகையானது உண்டு. மேம்போக்கா கேட்கறது, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஆழ்ந்து கேட்கறது, அந்த மாதிரி வந்து ஒரு 6 வகை உண்டு. அதுல எப்படி நம்ம கேட்கணும்னா, ஆழ்ந்து உள்வாங்கி நம்ம கேட்கணும். அதுதான் இருக்கல டாப் மோஸ்ட் அப்படின்றத நம்ம பாக்குறோம், ஸ்ரவணம். அதுக்கப்புறம் வந்து கீர்த்தனம். கீர்த்தனம்ன்றது பகவானை பத்தி நிறைய கதைகள், அப்புறம் வந்து பாடல்கள்லாம் பாடுறது. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது சுகதேவ் கோஸ்வாமியை நம்ம உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். அவங்க என்ன பண்ணாங்க, பாகவதத்தை ரிசைட் பண்ணாங்க பரீட்சித் மகாராஜ்க்கு. அப்ப அது கீர்த்தனம் அப்படின்ற மாதிரி வருது இல்லைங்களா? அதுக்கப்புறம் ஸ்மரணம். அது என்னன்னா பகவானை பத்தி திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. எந்நேரமும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்லயே, கிருஷ்ணா மேலேயே என்ன பண்றோம், நம்ம நினைவை வைத்திருக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஸ்மரணம் அப்படின்னா, அதாவது விஷ்ணு ஸ்மரணம் போட்டிருக்கு இல்லைங்களா ஸ்லோகத்துல, அந்த மாதிரி இருக்கிறது. அது வந்து யாருன்னா பிரகலாத் மகாராஜே உதாரணம். எந்த நிலையிலும் என்ன பண்ணாங்க, அவங்க பகவான் மேலேயே அவங்களோட நினைவுகளை வைத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாத சேவனம். பாத சேவனம் வந்து மகாலட்சுமி, அவங்கள வந்து நம்ம பார்ப்போம். எப்பயுமே பகவான் லோட்டஸ் ஃபீட்டுக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனம். அர்ச்சனம்ன்றது பிருத்து மகாராஜ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம் இல்ல, அதுதான் அவங்கதான் வந்து உதாரணம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிருத்து மகாராஜ் வந்து அவங்களோட வெல்த் எல்லாத்தையும் வந்து பகவானோட டெய்டி ஒர்ஷிப்க்கு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதுவும் பாகவதத்துல இருக்க ஸ்டோரி. அதுக்கப்புறம் வந்தனம். வந்தனம்ன்றது அக்ரூரரை நம்ம உதாரணமா நம்ம பார்க்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்சன் வந்து அவங்கள பகவானை கூட்டிட்டு வரதுக்காக அனுப்புவாங்க மதுராவுக்கு. அக்ரூருக்கு பகவான் மேல ரொம்பவே பக்தி. ஆனாலும் அவங்க வந்து கம்சன் கிட்ட வேலை செஞ்சனால அவங்களால என்ன பண்ண முடியல, பகவானோட பக்தி, பகவான் மேல வைத்திருந்த பக்தி அவங்களால வெளிப்படுத்த முடியாமலே இருந்தது. கம்சனே வந்து அக்ரூரை அனுப்பின உடனே அந்த நேரம் தான் அவங்களுக்கு என்னது தாமதம், நல்ல உடனே கிளம்பிட்டாங்க. அந்த கிளம்புன நேரத்துல இருந்து பகவானை எப்படி பார்க்க போறோம், பகவான் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரேயர் சொல்லிக்கிட்டே போவாங்க. இப்படி இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க, பார்த்த உடனே எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைவுகளை வச்சிருப்பாங்க. அதுதான் பிரேயர்ஸ், வந்தனம். சரிங்களா? அதுக்கப்புறம் தாசியம். தாசியம்ன்றது ஹனுமன். ஹனுமன் என்ன பண்ணாங்க ராமருக்கு, அவங்க என்ன சொன்னாலும் அத அப்படியே வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க இல்லைங்களா? தாசியம். அதுக்கப்புறம் சாக்கியம். அர்ஜுனர் வந்து கிருஷ்ணரோட இருந்தது நட்பின் இது மூலியம் இல்லைங்களா, உறவு. அதுக்கப்புறம் ஆத்ம நிவேதனம். பலி மகாராஜ நம்ம சொல்லுவோம். அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கம்ப்ளீட் சரண்டர். இப்ப 3 அடி மண் வேணும் அப்படின்னு வாமன உருவத்துல வந்து பலி மகாராஜ் கிட்ட வந்து சாரி இவங்க கேட்பாங்க இல்லைங்களா, வாமன அவதாரம் எடுத்து பகவான் வந்து கேட்பாங்க. உடனே சுக்கராச்சாரியா சொல்லுவாங்க, கொடுக்காத இவங்க வந்து பகவானே வந்திருக்காங்கன்னு சொன்ன உடனே, இல்ல இல்ல நான் கொடுத்தது. ஏன்னா இவங்க பலி மகாராஜ் யாரு, பிரகலாத் மகாராஜோட
பேரன் இல்லைங்களா? அதனால ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கும் என்ன உண்டு? பகவான் மேல பக்தி அதிகமாவே உண்டு. நான் குடுத்த வாக்க நான் காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லி அவங்க குருவையும் வந்து எதிர்த்துட்டு அவங்க பண்ணுவாங்க. அப்போ உடனே திரிவிக்ரமனா வந்து உருவம் எடுத்து ஒரு பாதத்த வந்து பூமியிலும், ஒரு பாதத்த விண்ணுல வானத்திலயும் வச்சு, இன்னொரு பாதத்துக்கு இடம் வேணும்னு பலி மகாராஜ் அப்படியே கம்ப்ளீட் சரண்டர் ஆவாங்க. தன்னோட தலையில வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுதான் ஆத்மநிலை கம்ப்ளீட் சரண்டரன்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ அதனால அந்த ஒரு கம்ப்ளீட் சரண்டருக்கு பகவான் என்ன பண்ணாங்கன்னா, அவங்கள பாதாள லோகத்துல அவங்களுக்கு வந்து ஒரு இடம் கொடுத்து, உம் அதுல வந்து என்ன பண்ணாங்கன்னா, இப்பயும் வந்து அவங்க வந்து டோர் கீப்பரா இருப்பாங்க பலி மகாராஜ்க்கு. அந்த அளவுக்கு வந்து டிவோட்டிஸ் கிட்ட பக்த வக்ஷலம், அதாவது பகவான் வந்து டிவோட்டிஸ்க்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அந்த அளவுக்கு வந்து காருண்யம் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பலி மகாராஜ் வந்து இந்திரரா ஆவாங்க அப்படின்றதுதான் இது ஸ்கிரிப்சர்ஸ் படி. அப்ப இந்த மாதிரி 9 டைப்ஸ் ஆஃப் பக்தி, இதுல நம்ம எல்லாத்தையுமே செய்யறதுன்றது மிக சிறந்த உத்தமமான ஒரு விஷயம். சரிங்களா? அதாவது ஸ்ரவணம் கேட்கறது, கீர்த்தனம் பாடுறது, பகவானோட கதைகளை சொல்றது, ஸ்மரணம் எப்பயுமே பகவான் நினைச்சுக்கிட்டு சாண்டிங் பண்றது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணலாம். ஆனாலும் கண்டிப்பா இந்த ஃபர்ஸ்ட் 3த்தையும் நம்ம பண்ணிடணும். அதுதான் வந்து நம்மளுக்கு கொடுக்கறது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். அதுவும் இல்லைனாலும் கண்டிப்பா ஸ்ரவணம் பண்ணணும். ஸ்ரவணம்ன்றது கேட்டுக்கிட்டே இருக்கணும் முடிஞ்ச வரைக்கும் பகவானை பத்தி. ஏன்னா நம்ம நிறைய ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கேட்போம். அதுல எதுவுமே வந்து நம்மளுக்கு நித்தியமா பயன்பட போறதுன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா ரொம்ப இருக்காது இல்லைங்களா? நம்மள பிரிஸ்கிரைப் டியூட்டிக்கான விஷயங்களை நம்ம கண்டிப்பா செய்யணும். ஏன்னா பகவான் எந்த இடத்துலயுமே வந்து பிரிஸ்கிரைப் டியூட்டியை விட்டுருங்கன்னு சொல்லவே இல்லை, செய்யணும். ஆனா அதுக்கும் தாண்டி என்ன பண்ணும், மத்த வேலைகள்ல நம்ம ஈடுபாடு இல்லாம நம்ம என்ன பண்ணணும், முழுக்க முழுக்க நம்ம பக்திக்காக நம்மளோட நேரத்தை ஒதுக்குறது தான் மிக சிறந்தது. அப்ப நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதான் இங்க பாக்குறோம். சாண்டிங்கும் வந்து பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஸ்ரவணம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, மகா மந்திரம் அது சொல்றத நம்ம காதாலே நம்ம அதை என்ன பண்ணணும், கேட்கணும். கேட்கும்போது பகவானை மனசுல நினைச்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம சொல்ல சொல்ல மனம் இருக்கு இல்லைங்களா, அது அங்க இங்க அலைப்பாயாது. அது என்ன பண்ணணும், அது பக்தியில கட்டுண்டு இருக்கும். மனதை வந்து பக்தியில கட்டுண்டு வைக்கணும் அப்படின்னா இந்த 3 விஷயத்தையும் நம்ம சாண்டிங் பண்ணும்போது நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க இருந்து தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.4. மயா ததமிதம் சர்வம் ஜகதவ்யக்தமூர்த்தினா மஸ்தானி சர்வபூதானி நச்சாகம் தேஷவஸ்திதஹ. நான் எனது இந்த அளவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன, அதே சமயத்தில் அவைகளில் இருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றேன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. விஸ்வரூப தரிசனம், விஸ்வரூபம் மெட்டீரியல் நேச்சரை நம்ம பகவானோட உருவத்துல பார்க்கணும் அப்படின்னா அது விஸ்வரூப தரிசனம். சரிங்களா? அதுலதான் பகவானை வந்து நம்ம வந்து இந்த ஹோல் மெட்டீரியல் வேர்ல்டையும் பார்க்கணும் அப்படின்னா விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்ப எல்லாமே பகவானுக்குள்ளார அடக்கம்ன்றது தெரியுது. அதுலயும் பகவான் என்ன சொல்றாங்க, எல்லாம் என்கிட்ட அடங்கி இருக்கு, ஆனா வந்து அதுக்குள்ள நான் இல்ல, நான் வேறுபட்டு இருக்கேன், மாயையால் மறைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. யோக மாயா. மாதாஜி 9.5 and 9.6. நச்சமஸ்தானி பூதானி பஷ்ய மே யோகமைஸ்வரம் பூதபிருன்னச்ச பூதஸ்தோ மமாத்மா பூத பாவனஹ யதாகாசஸ்திதோ நித்யம் வாயு சர்வத்ர கோமஹான் ததா சர்வாணி பூதானி மஸ்தானீத்யுபதாரய. இருப்பினும் எல்லா படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிர்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல அப்படின்றத பகவான் இங்க வந்து சொல்றாங்க. அதாவது பகவான் வந்து இதுக்குள்ளார கட்டுண்டவங்க கிடையாது. இது வந்து பகவானோட ஒரு சக்தி, அதாவது மெட்டீரியல் எனர்ஜி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி. அதுதான் பகவான் கிட்டே இருந்து. இப்ப சன்ல இருந்து வர ரேஸ் இருக்கு இல்லைங்களா, அது என்னது, சன் கிட்டே இருந்து வந்ததுதான், எக்ஸ்டெண்டட் எனர்ஜி மாதிரி இல்லைங்களா. அதே மாதிரிதான் இந்த மெட்டீரியல் எனர்ஜின்றது என்னது, மெட்டீரியல் வேர்ல்டுன்றது பகவான் கிட்டே இருந்து வந்த ஒரு பிராக்மெண்ட் பார்ட் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எங்கும் வீசிக்கொண்டிருந்த பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். ஆகாயம் ஃபுல்லா என்ன பரவி இருக்கு, காற்று பரவி இருக்கு இல்லைங்களா. அதே மாதிரி பகவானுக்குள்ள என்ன இருக்கு, எல்லாமே இந்த மெட்டீரியல் எனர்ஜி எல்லாமே பகவானுக்குள்ள இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
அதுக்கப்புறம் இதுல பாத்தீங்கன்னா அச்சிந்த பேத அபேத தத்துவம். இதுதான் வந்து கௌடிய சம்பிரதாயத்துல நம்ம ஃபாலோ பண்றது. ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை வேறுபாடு பற்றி இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினால் முன்மொழியப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது என்னன்னா குவாலிட்டேட்டிவ்லி ஒன், குவான்டிடேட்டிவ்லி டிஃபரன்ஸ். அதுதான் வந்து அச்சிந்த பேத அபேத தத்துவம். குவாலிட்டேட்டிவ்லி ஒன் அப்படின்னு பார்க்கும்போது பகவானோ சூப்பர் சோலும் சோலும் என்னது சச்சித்தானந்தம் தான் இல்லைங்களா? குவாலிட்டி வைஸ் ஒண்ணு, குவான்டிட்டி வைஸ் வேற. எப்படின்னு பார்த்தோம்னா கோல்டு மைனுக்கும் கோல்டு அதுல உள்ள கோல்டு பார்ட்டிகல்ஸ்க்கும் உள்ள வித்தியாசம். இன்னொரு முறையில சொல்லணும்னு பாத்தீங்கன்னா நெருப்பு பிழம்பு இருக்கிறது வந்து சூப்பர் சோல், அதுல இருந்து வர நெருப்பு பொறிகள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் லிவிங் என்டிட்டி. அப்போ நெருப்பு பொறியிலையும் நெருப்பு பிழம்புல உள்ள மாதிரி வெப்பம் தான் இருக்கும், சேம் குவாலிட்டி. ஆனா குவான்டிட்டியில என்னது ரொம்ப சிறிய அளவு இல்லைங்களா, அந்த அளவுக்கு வித்தியாசம். அதே மாதிரி கடல் அளவு பகவான்னா கடல்ல உள்ள ஒரு டிராப் அளவுக்கு ஜீவாத்மா. அந்த கடல்ல இருந்து ஒரு டிராப் எடுத்தா குவாலிட்டி வைஸ் ஒண்ணு, ஆனா குவான்டிட்டி வைஸ் கடலோட என்னைக்கும் அந்த டிராப் வந்து இணையாக முடியாது இல்லைங்களா. அதுதான் வந்து சூப்பர் சோலுக்கும் சோலுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் அண்ட் ஒற்றுமை, அதாவது ஐடென்டிட்டி அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் 9.8 and 9.9 மாதாஜி. प्रकृतिं स्वामवष्टभ्य विसृजामि पुनः पुनः भूतग्राममिमं कृष्णम् अवशं प्रकृतेर्वशात् न च मां तानि कर्माणि निबध्नन्ति धनञ्जय उदासीनवदासीनम् असक्तं तेषु कर्मसु. हरे कृष्ण. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. பிரபஞ்ச தோற்றம்ன்றது இந்த காஸ்மிக் இது எல்லாமே சரிங்களா, மேனிஃபெஸ்டிங் எல்லாமே எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது. அதுதான் என்னது கிரியேஷன் அண்ட் அனிஹிலேஷன். பகவானோட மூச்சு விடும்போது என்ன ஆகுது, எல்லா உலகமும் வெளியில வருது. திரும்பி பகவான் மூச்சு உள்ள இழுக்கும் போது என்ன ஆகுது, எல்லாமே பகவானுக்குள்ளார ஐக்கியம் ஆயிடுது இல்லைங்களா. அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. பகவான் வந்து அதோட கண்ட்ரோலர். எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது அப்படின்றத பாக்குறோம். தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான், ஏன்னா கம்ப்ளீட்லி ரினவுன்ஸ்டு. பகவானோட குவாலிட்டிஸ் நம்ம 6 பார்த்தோம் இல்லைங்களா, அல்ல ரினவுன்ஸ்டு. பகவான் வந்து பற்றற்றவர் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களில் இருந்து எப்பொழுதும் விலகியே உள்ளேன். அதனால நம்மளும் ரினவுன்ஸ்டா இருக்கணும். பக்தியில மட்டும் பகவான் மேல மட்டும்தான் நம்ம டிசைர்ஸ வச்சுக்கணும் அப்படின்றத பாக்குறோம். மத்தஜி 9.10. मयाध्यक्षेण प्रकृतिः सूयते सचराचरं हेतुनानेन कौन्तेय जगद्विपरिवर्तते. குந்தின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றன. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஜட சக்தி, அதாவது பகவானோட 3 சக்திகள் இருக்கு இல்லைங்களா. ஒன்னு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, இன்னொன்னு வந்து மார்ஜினல் எனர்ஜி, இன்னொன்னு மெட்டீரியல் எனர்ஜி. ஸ்பிரிச்சுவல் எனர்ஜின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இருக்கு இல்லைங்களா, அந்த விஷயங்கள். அதே வந்து மெட்டீரியல் எனர்ஜின்றது மெட்டீரியல் நேச்சர்ல உள்ள விஷயங்கள். அதே வந்து மார்ஜினல் எனர்ஜின்றது நம்ம லிவிங் என்டிட்டிஸ் சரிங்களா. இந்த 3 சக்தி பகவானோடது. அப்போ ஜட சக்தின்றது எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு பகவானோட கண்ட்ரோல்ல இருக்கு. அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றன. லிவிங் திங்ஸ், நான் லிவிங் திங்ஸ், அப்புறம் மூவபிள் அன்மூவபிள், இதெல்லாம் நான் மூவபிள், இது எல்லாமே வந்து பகவானால உருவாக்கப்படுது. அதன் ஆணையின்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. எதோட ஆணையின்படி? எக்ஸ்டர்னல் எனர்ஜி இருக்கு இல்லைங்களா, அந்த எனர்ஜியின் மூலியமா திரும்ப திரும்ப இது படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். 9.11 மாதாஜி. அவஜானந்தி மாம் மூடா மானுஷீம் தனுமாஸ்ரிதம் பரம் பாவமஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் பொழுது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிளோட நம்ம பார்த்தோம்னா துரியோதனனும் யாரு, பகவானோட தான் இருந்தாங்க.
அதே வந்து அர்ஜுனரும் என்ன பண்ணாங்க, பகவான் கூட தான் இருந்தாங்க. ஆனா அர்ஜுனரோட பகவானை புரிஞ்சுக்க முடிஞ்சது, துரியோதனனால என்ன பண்ண முடியல, புரிஞ்சுக்க முடியல. அவங்க என்ன நினைச்சாங்க, நம்மள மாதிரி ஒரு மனிதர், ஆனா அவருக்கு மாய சக்திகள் நிறைய இருக்கு, மிஸ்டிக் பவர் அதிகமா இருக்கு அப்படின்ற அந்த அளவு தான் யோசிச்சாங்களே தவிர பகவானை அவங்களால ஒரு நாளும் புரிஞ்சுக்க முடியல இல்லைங்களா. அதான் மனித உருவில் நான் தோன்றும் பொழுது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர், அதனால நிறைய அதர்மங்களை பண்ணிட்டாங்க இல்லையா. அதுக்கப்புறம் எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன். அதாவது என்னது, பகவான் தான் எல்லாத்துக்கும் என்னது சோர்ஸ் அப்படின்றத நம்ம பாக்குறோம் என்பதை அவர்கள் அறியார்கள். யாரு, பகவான முழுமையா புரிஞ்சுக்காதவங்க அப்படின்றத பாக்குறோம். மத்தது 9.12 மோகாஷா மோக கர்மணோ மோகக்ஞானா விசேதசக ராட்சசீமாசுரீம் சைவ பிரகிருதிம் மோகினீம் சிதாக. இப்போ பகவான் தான் சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர், எல்லாத்துக்கும் வந்து உரிமையாளர் அப்படின்றத தெரியாம இருக்கிறவங்க என்ன ஆவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். பகவான் மேல நம்பிக்கை இல்ல, பகவான் தான் சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர்ன்றதுல அவங்களுக்கு நம்பிக்கை இல்ல. அப்ப அவங்க வேற எந்த விதத்துல அவங்க வந்து கைட் பண்ணப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும். பகவானே இல்ல, யாருமே கிடையாது, இதெல்லாம் தானா உருவானது, நான் இஷ்டப்படிதான் என் வாழ்க்கைய வாழுவேன் அப்படின்லாம் இருக்காங்க இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி கவரப்படுறாங்க, அந்த அந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்றாங்க. அத்தகு மங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், அவங்களுக்கு லிபரேஷன்ன்றதுலயும் நம்பிக்கை இருக்காது. பலன் நோக்கு செயல்கள், அதுலயும் வந்து நல்ல செயல்கள் தான் செய்யணும், தப்பான செயல்கள் செஞ்சா தண்டனை கிடைக்கும், அது இல்லாம அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியாது. நரகம் இருக்குன்றதையும் ஒத்துக்க மாட்டாங்க இல்லைங்களா. அப்ப பாவம் செஞ்சா தண்டனை கிடைக்கும், அதுலயும் அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்காது. அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும், நாலேஜும் ஸ்பிரிச்சுவலாக கெயின் பண்ணிக்க மாட்டாங்க. அப்ப இது எல்லாமே அவங்களுக்கு என்ன ஆயிடும், தோல்வியே கொண்டு வந்து சேர்த்துடும் அப்படின்றத பாக்குறோம். அத்தகு மங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலன் நோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகிறது. இதே யார் ஒருத்தவங்க பகவான் வந்து சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர், சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்றது, வெல்விஷர், அதான் நம்மளுக்கு வெல்விஷிங் ஃப்ரெண்ட் அப்படின்றதெல்லாம் நம்பிக்கையோட இந்த பிரபஞ்சம் உருவானதுக்கெல்லாம் சர்வ காரணம் பகவான் தான் அப்படின்றதெல்லாம் நம்பிட்டு டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு இது எல்லாமே கிடைக்கும். முக்திக்கான ஆவல் இருக்கும், பலன் நோக்கு செயல்கள் அவங்களுக்கு விருப்பம் இருக்காது, அப்புறம் நிறைய நாலேஜை கெயின் பண்ணிப்பாங்க சரிங்களா. அப்ப அவங்களுக்கு என்ன கிடைக்கும், வெற்றியே எல்லாத்துலயும் கிடைக்கும், லிபரேஷன் கிடைக்கும் அப்படின்றத பாக்குறோம். மத்தஜி 9.13 மகாத்மானஸ்து மாம் பார்த்த தெய்வீம் பிரகிருதிமாசிதாக பஜந்த்யன்ய மனசோ யாத்வா பூதாதிமவ்யயம். கிருத்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். யாரெல்லாம் வந்து கம்ப்ளீட் ஃபெய்த் பகவான் மேல வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு குழப்பமே இருக்காது. அவங்க யாரு, மகாத்மாக்கள், தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவங்க கம்ப்ளீட்டா யோக மாயாவோட கண்ட்ரோல்ல இருக்காங்க, பகவானோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியோட கண்ட்ரோல்ல இருக்காங்க. அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும், அவங்கதான் என்னது ஆதி புருஷம், கோவிந்தம் ஆதி புருஷம் அப்படின்னு பாக்குறோம் இல்லைங்களா, அழிவற்றவனாகவும் அறிந்து அவங்க வந்து என்னது எட்டர்னல், எப்பயுமே எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபடுகின்றனர். பகவானை பத்தின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கிறாங்க நாலேஜ் மூலமா, அதுக்கேற்ற செயல்களையும் பக்தியும் அவங்க பண்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். மத்தஜி 9.14 சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்ச திருடவ்ரதாः நமஸ்யந்தஸ்ச மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். அப்போ அந்த மகாத்மாக்கள் பகவான் மேல நம்பிக்கையோட பக்தி பண்றாங்க இல்லைங்களா, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, எப்பொழுதும் பகவானோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களோட புகழ கீர்த்தனம் செஞ்சுட்டே இருப்பாங்க, திடமான உறுதி டிட்டர்மினண்டா இருப்பாங்க, அப்புறம் பகவானுக்கு வந்தனை செஞ்சபடி இருப்பாங்க. அதுக்கப்புறம் மகாத்மாக்களின் இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்னு. அதுதான் பிரபுபாதாவோட லைஃபை நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். எப்பயும் என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, பகவானை பத்தின விஷயங்கள், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்காகவே என்ன பண்ணாங்க, அவங்களோட வாழ்க்கை அர்ப்பணம் பண்ணாங்க, டிட்டர்மினண்டா இருந்தாங்க, எந்த இடத்துலயும் என்ன இல்லை, தோய்வாகவே இல்லை. ஏன்னா அவங்களோட இந்த இது
இஷ்கான் அவங்க வந்து நிறுவனம் பண்றதுக்கு அவங்க எடுத்த அந்த முயற்சிகள், அதுக்கப்புறமும் இதை வந்து உலகம் ஃபுல்லா பகவானோட விஷயத்த கொண்டு போய் சேர்க்கறதுக்காக எடுத்த முயற்சிகள்ல நிறைய தடங்கல்கள் இருந்தது. அதுவும் அவங்க அந்த கார்கோ ஷிப்ல போகும்போது 2 தடவை அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சு. அதுவும் வந்து என்னது ஏஜ் ஆன சமயத்துல, அதாவது வயதான காலத்துல. அப்பயும் என்ன பண்ணல அவங்க, விட்டுடல. விடாம என்ன பண்ணாங்க, அப்படி இருந்தும் அதையும் சமாளிச்சுட்டு போய் நியூயார்க்ல போய் என்ன பண்ணாங்க, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் 1 வருடம் வரைக்கும் ரொம்பவே சிரமப்பட்டு இஷ்கானை வந்து அவங்க நிறுவனம் பண்ணாங்க. அப்போ டிட்டர்மினண்டா இருந்தாங்க, பகவானுக்காக அவங்க வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணாங்க இல்லைங்களா. அப்ப அதான் மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர், எப்பயும் பகவானே அவங்களாம் வழிபடுவாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். மத்தாஜி 9.17. पिताहमस्य जगतो माता दाता पितामहः वेद्यं पवित्रमोंकार ருக்சாமயஜுரேவ ச. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்போனும் பாட்டனாரும் நானே அப்படின்றத பகவான் வந்து சொல்றாங்க. அதாவது தாயும் தந்தையும் காப்பவனும், அதுக்கப்புறம் பாட்டனாரும், பிரம்மாவை படைச்சாங்க இல்லைங்களா. பிரம்மா தான் உலகத்தை படைச்சாங்கன்னும் போது பிரம்மாவை படைச்சவங்க இவங்க. அப்போ பாட்டனார் அப்படின்ற முறையும் வராங்க. அறியப்பட வேண்டிய பொருளும், தெரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துல ஏதோ ஒண்ணு அப்படின்னா அது பகவானை தான் தெரிஞ்சுக்கணும். தூய்மைப்படுத்தும் பொருளும், ஓம் என்னும் மந்திரமும் நானே, ரிக் சாம யஜுர் வேதமும் நானே அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. மத்தாஜி 9.18 and 9.19. गतिर्भर्ता प्रभु साक्षी निवास शरणं सुहृत् प्रभवः प्रलयः तानन् निदानं बीजमव्ययम् तपाम्यहमहं वर्षं निगृह्णां युत्सुजामि च अमृतं चैव मृत्युश्च सदसच्चागमर्जुन. நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றிற்கும் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன் அப்படின்றத இங்க சொல்றாங்க. அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேத்தனம் இரண்டும் என்னில் உள்ளன அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இப்ப நம்ம பார்த்துட்டே இருக்கோம், எல்லாத்துலயும் வந்து பகவான் வந்து நான் சொல்லிட்டே இருக்காங்க இல்லைங்களா. மெட்டீரியல் பீப்புள் என்ன சொல்லுவாங்கன்னா ஈகோ இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா பகவான் வந்து எல்லாத்துலயும் நானே சொல்றாங்களே, எல்லாத்துலயும் நான் தான் இருக்குன்றாங்களே. அப்போ இது வந்து எப்படி வந்து பொருந்தும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ நம்ம அவங்க கிட்ட என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஸ்கூலோட பிரின்சிபல் இருக்காங்க, ஒரு கம்பெனியோட இது ஓனர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட போயிட்டு நீங்க இந்த கம்பெனில என்னவா இருக்கீங்கன்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த கம்பெனியோட ஓனர் தான் சொல்லுவாங்க. இப்ப நான் தான் இந்த கம்பெனியோட ஓனர், நான் தான் இந்த ஸ்கூலோட பிரின்சிபால் அப்படின்னு சொன்னா எங்க அகங்காரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நான் இந்த கம்பெனியோட செக்யூரிட்டி, இந்த ஸ்கூலோட செக்யூரிட்டின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா. அது உண்மையாகாது. அது வந்து அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களோட நிலைய சொல்றாங்க, உண்மையா சொல்றாங்க. அப்போ அது அகங்காரத்துல வராது. அதே மாதிரி கிருஷ்ணாவும் அவங்களோட பொசிஷனை சொல்றாங்க. அவங்கதான் எல்லாத்துலயும் இருக்காங்க, எல்லாத்துக்கும் சர்வ காரணம், எல்லாத்தையும் காப்பவர், அழிப்பவர், அதுக்கப்புறம் வந்து தலைவன், வசிப்பிடம், அதுக்கப்புறம் நெருப்பில் உள்ள அதாவது வெப்பத்தை கொடுப்பவன் நான், மழையை தடுப்பவனும் கொடுப்பவன் நான் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா. இது அத்தனையும் என்னன்னா உண்மையை பகவான் நமக்கு வெளிப்படுத்துறாங்க. நம்மளோட புரிதலுக்காக என்ன பண்றாங்க, அவங்க இதெல்லாம் நமக்கு சொல்றாங்க, நம்மளோட பியூரிபிகேஷனுக்காக சொல்றாங்க. அந்த அர்த்தத்துல நம்ம பகவத்கீதையை நம்ம எடுத்துக்கணும். அப்பதான் நம்மளுக்கு கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டான வழியில நம்மளுக்கு கிடைக்கும். மத்தாஜி 9.20 and 21. त्रैविद्या मां सोमपापूत पापा यज्ञैरिष्ट्वा स्वर्गतिं प्रार्थयन्ते ते पुण्यमासाद्य सुरेन्द्रलोकम् अश्नन्ति दिव्यान् दिवि देवभोगान् ते तं भुक्त्वा स्वर्गलोकं विशालं क्षीणे पुण्ये मर्त्यलोकं विशन्ति एवं त्रयी धर्ममनुप्रपन्नाः கதாகதம் காம காமாலபந்தே. ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். பாத்தீங்களா, வேதத்துல 90% வரைக்கும் ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ்க்கான விஷயங்கள் தான் இருக்கும். இந்த யாகங்கள், இந்த யஜ்ஞங்கள், இந்த மந்திரங்கள், இந்த பூஜைகள் செஞ்சா இது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்ல தான் இருக்கும்.
அப்போ யார் ஒருத்தவங்க சொர்க்கத்தை அடையணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க என்ன பண்றாங்க, வேதத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுல உள்ள விஷயங்கள் எல்லாம் அவங்க ஃபாலோ பண்றாங்க. அப்போ அவங்க யாரதான் மறைமுகமா வழிபடுறாங்க, பகவானை தான் மறைமுகமா வழிபடுறாங்கன்னு பாக்குறோம். இதன் மூலமாக அவர்கள் பாப விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து பயஸ் ஆக்டிவிட்டி அவங்க வந்து பண்றாங்க. இதன் மூலமாக அவர்கள் பாப விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுக்கின்றனர். அப்போ வேதத்துல உள்ளதை ஃபாலோ பண்றாங்கனாலே அவங்க என்ன பண்ணல, பாபம் பண்ணல, இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ் அவங்க பண்ணல அப்படின்றது அர்த்தமாகுது. அதனால அவங்க தூய்மை அடைகிறாங்க. அதனால இந்திரலோகத்துல பிறவி எடுக்கிறாங்க. அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதனால அங்க அவங்களுக்கு என்ன கிடைக்குது, நிறைய சந்தோஷங்கள் கிடைக்குது அப்படின்றத பாக்குறோம். ஸ்வர்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். அதாவது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய புண்ணிய காரியங்கள் செய்யறாங்க இல்லைங்களா, வேதத்துல படிக்கிறாங்க, இந்த பூஜைகள் செய்யணும், இந்த யாகங்கள் பண்ணணும் தெரிஞ்சுக்கிறாங்க, பண்றாங்க. பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நிறைய புண்ணியங்கள் வந்து சேர்ந்துருது. புண்ணியம் சேர்ந்த உடனே அவங்க எங்க போறாங்க, சொர்க்கத்துக்கு போறாங்க. அந்த எவ்வளவு அவங்க பண்ணாங்களோ அதுக்கான பலன்களை அந்த சொர்க்கத்துல அவங்க அனுபவிக்கிறாங்க. அப்போ அது தீர்ந்து போகுது, அந்த ஆக்டிவிட்டிஸோட பலன்கள் தீர்ந்து போகுது. இப்ப நரகத்துல போய் கஷ்டத்துக்கு பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறாங்க, தீர்ந்து போனதும் என்ன பண்ணுவாங்க, அவங்க திருப்பி இங்க வருவாங்க இல்லைங்களா. அதே மாதிரி சொர்க்கத்திலும் அவங்களோட புண்ணியங்கள் தீர்ந்தவுடன் அவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் இந்த உலகத்துல அவங்க பிறவி எடுக்கிறாங்க. அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வாழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பிறப்பினிடையே அடைகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா. அப்ப யார் ஒருத்தவங்க பயஸ் ஆக்டிவிட்டிஸ் செய்யறாங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. திரும்பி அங்க உள்ள அவங்களோட புண்ணிய கர்மங்கள்லாம் தீர்ந்தவொடனே திரும்பி இந்த உலகத்துக்கே வராங்க. மறுபடியும் அவங்க என்ன பண்றாங்க, புண்ணிய செயல்களை ஈடுபடுறாங்க. அப்ப பிறப்பு இறப்புன்றத அந்த சுழற்சியில அவங்க இருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். மத்தாச்சி 9.22 अनन्याश्चिन्तयन्तो मां ये जना पर्युपासते तेषां नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम्. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு கலங்கமற்ற அனன்ய பக்தி, இதுதான் ரொம்ப முக்கியம், அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் அருள் பாலிக்கின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதாவது சிலவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும் அப்படின்னா நான் ஏன் வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், நான் நல்லதே செஞ்சு நான் சந்தோஷமா இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அந்த முக்திக்கான வழி வந்து அங்க வந்து தெரியாம போயிடும். திரும்ப திரும்ப பிறப்பு இறப்பு இதுல வந்து அவங்க வந்து சுழண்டுட்டே இருப்பாங்க. ஆனா இதுல இருந்து வெளியில வரணும், நித்தியமான சந்தோஷம், ஏன்னா சொர்க்கத்துல இருக்கிற சந்தோஷத்தை விட பகவானோட இருக்கிறதுன்றது மிக சிறந்த ஒரு விஷயம் இல்லைங்களா. அதை யாரு வந்து தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ண முடியும், இந்த மெட்டீரியல் பாண்டேஜை கிராஸ் பண்ண முடியும். அப்புறம் இன்னொன்னு, ஆனால் எனது இந்த ஸ்லோகத்துல என்ன அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு, பகவானோட திவ்யமான ரூபம் 400 ஃபார்ம்ல இங்க இருக்காங்க இல்லைங்களா, அழகா, அதுதான் இந்த உருவத்தின் மீது தியானம் செய்து கொண்டு கலங்கமற்ற பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ, கலங்கமற்ற பக்தியோட என்ன பண்ணணும், அனன்ய பக்தி, அதாவது வந்து அன்அடல்ட்ரேட்டட், அதாவது எந்த விதமான இதுவும் இல்லாம தூய்மையான பக்தியா பகவானை வந்து நம்ம வந்து வழிபடுறோம் அப்படின்னா அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் அருள் பாலிக்கின்றேன் அப்படின்றத இங்க பாக்குறோம். வேண்டியவற்றை கொடுத்தும் இருப்பவற்றை காத்தும் அப்படின்னா என்ன அர்த்தம் இங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா, மெட்டீரியல் ஆப்புலன்சஸ் கிடையாது. எனக்கு வந்து இவ்வளவு இது செல்வம் இருக்கு, இன்னும் இவ்வளவு தேவை, எனக்கு அதை வந்து பகவான் கொடுப்பாங்க, இருக்கிறது பாதுகாப்பாங்க அப்படின்ற அர்த்தம் கிடையாது. நமக்கு வேணும்ன்ற அளவுக்கு பக்தியை இன்னும் அவங்க கொடுப்பாங்க. நம்ம பக்தியில எந்த அளவு ஆழ்ந்து ஈடுபடுறோமோ அப்ப இன்னும் எந்த அளவுக்கு பக்தி நம்மளுக்கு வேணுமோ அதை அவங்களே நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இருப்பவற்றை காத்தும்ன்றது, இப்போ இருக்கிற பக்தியும் அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் வராம பாதுகாத்து கொடுப்பாங்க. இதுல இருந்து நம்ம ஃபால் டவுன் ஆகாம பகவான் என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு மர்சிஃபுல்லா இருப்பாங்க, பாதுகாத்து தராங்க அப்படின்றத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். மத்தாச்சி 9.23 ஏப்யன்ய தேவதா பக்தா யஜந்தே சத்தயான்விதாஹ தேபி மாமேவ கௌந்தேய யஜந்த்ய விதி பூர்வகம். மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வழிபடும்
நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர் குந்தியின் மகனே, ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன்னா பகவான் தான் எல்லாரையும் படைச்சாங்க அப்படின்னு பிரம்மாவில இருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தேவர்கள் எல்லாரையும் பகவான் படைக்கிறாங்கன்றத நம்ம பாக்குறோம். அப்ப தேவர்களை வழிபடுறவங்க என்ன பண்றாங்க, இன்டைரக்டா பகவானை தான் வழிபடுறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 9.25 யாந்தி தேவவ்ரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவ்ரதாः பூதானி யாந்தி பூதேஜ்யா யாந்தி மத்யா ஜினோபி மாம். தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பர், முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வர், பூதங்களை வழிபடுபவர்கள் பூத்தங்களிடையே பிறப்பர், மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடன் வாழ்வர் அப்படின்றது இங்க பகவான் கரெக்டா வந்து நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. தேவர்களை வழிபடுறோம் அப்படின்னா தேவர்களோட அபோர்டுக்கு நம்ம போவோம். அதே முன்னோர்களை வழிபடுறோம் அப்படின்னா பித்ருலோகம் போவோம். அதே பூத்தங்களை வழிபடுபவர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா பூத்தங்களிடையே பிறப்பார்கள் அப்படின்றது. இதெல்லாம் வந்து லோவர் பிளானட்டரி சிஸ்டம்ல இருக்கிற விஷயங்கள். ஆனால் பகவானை வழிபடுபவர்கள், அதாவது என்னை வழிபடுபவர்கள் என்னுடன் வாழ்வார்கள் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வார்கள், அதாவது பகவானோட ஸ்பிரிச்சுவல் அபோர்ட் என்னது, கோலோகம் வைகுண்டத்துல இருப்போம் அப்படின்றத பகவான் இங்க நம்மளுக்கு சொல்லிட்டாங்க. ஹரே கிருஷ்ண மத்தாஜி 9.26 பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்த்யா பிரயச்சதி ததகம் பக்த்யுபகிருதம் அஷ்னாமி பிரயதாத்மனஹ. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஓர் இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. பகவானுக்கு நம்மள மாதிரி கிராஸ் பாடி கிடையாது பசிக்கிறதுக்கு. பகவான் வந்து என்னது, டிரான்சென்டென்டல் பாடி. அப்ப அவங்களுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் நான் அதனை ஏற்கின்றேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுல அவங்க என்ன பாக்குறாங்க, நம்ம கொடுக்குற அந்த பழம் பூவை பாக்குறாங்கன்னா கிடையாது. அதுல உள்ள அன்பும் பக்தியும், அன்புடனும் பக்தியுடனும், இது ரெண்டும் இல்லாம நம்ம இதெல்லாம் கொடுத்தோம்னாலும் அது என்ன ஆகாது, முழுமை அடையாது. அப்ப அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதுக்குதான் ஒரு ஸ்டோரி உண்டு. என்னன்னு பாத்தீங்கன்னா சமாதானத்துக்காக என்ன பண்ணுவாங்க, பாண்டவர்கள் தரப்புல இருந்து இவங்க பகவான் வந்து எங்க போவாங்க, அஸ்தினாபுரம் போவாங்க. அப்போ வந்து அவங்க அங்க போய் ஸ்டே பண்றதுக்காக எல்லாரும் அவங்கள வந்து சொல்லுவாங்க. பட் ஆனா அவங்க வந்து அங்க ஸ்டே பண்ண மாட்டாங்க கிங்டம்ல. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விதுரர் அவங்களோட வீட்டுக்கு போய் அங்க போய் ஸ்டே பண்ணுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா விதுரரோட மனைவிக்கு வந்து கிருஷ்ணர் வந்ததுல ரொம்பவே சந்தோஷமாயிடும். சந்தோஷத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு அந்த சந்தோஷத்துலயும் பதட்டத்திலயும் வாழைப்பழத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உரிச்சு உரிச்சு தோலை கொடுத்துட்டு பழத்தை கீழே போட்டுருவாங்க. அதையும் பகவான் என்ன பண்ணுவாங்க, எடுத்துப்பாங்க. அப்போ அதுதான் அங்க வந்து அவங்க என்ன அதுல என்ன பாக்குறாங்க, என்ன தாத்பரியம்னா அந்த அன்பும் பக்தியும், அதுதான் வந்து பகவானுக்கு ரொம்பவே நம்ம கொடுக்க வேண்டிய விஷயம். அதை எதன் மூலியமா நம்ம கொடுக்கிறோம், சாதனம் தான். இலையோ பூவோ பழமோ நீரோ அது வந்து ஒரு சாதனம். அது வழியா நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு நம்மளோட அன்பையும் பக்தியும் நம்ம கொடுக்கிறோம் அப்படின்றத இங்க தாத்பரியம். மாதாஜி 9.27 யத் கரோஷி யதஷ்னாசி யஜ்ஜுஹோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ செயல்கள், எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எடுத்துக்கிறோம் இல்லைங்களா பிரசாதம், அது எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ சாரிட்டி, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ சாண்டிங், இப்ப கலிகாலத்துல நம்ம செய்யறது சாண்டிங் தவங்கள், அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. அப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்காது, கர்மம் வந்து ஏற்படாது, நம்மளது ஜீரோ கர்மாவா இருக்கும் நம்மளோடது. ஏன்னா பகவான் அடையணும்னா நம்ம கிட்ட வந்து என்ன இருக்கணும், கர்மங்கள் சுத்தமா இருக்கக்கூடாது. அது நெகட்டிவா இருந்தாலும் பாசிட்டிவா இருந்தாலும் இல்லாம ஜீரோ கர்மால இருக்கணும். அப்பதான் நம்மளால பகவானை அடைய முடியும். அப்போ அது எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். அதுக்காக நான் வந்து பாவத்தை செஞ்சுட்டு பகவானுக்கு அர்ப்பணம் பண்றேன் அப்படின்னா அது வந்து அவ்வளவு உகந்ததா இருக்காது. ஏன்னா பகவான் தெளிவா சொல்லிட்டாங்க, பாவம் செய்யாதன்னு. இப்ப நம்ம குழந்தைங்க இருக்காங்க, தப்பு இது செய்யாதுன்னு சொல்றோம், மீறி செய்யறாங்க அப்படின்னா அதுக்கான தண்டனை அவங்க அனுபவிச்சுதான் வராங்க இல்லைங்களா. அந்த மாதிரிதான் வேதத்துல சொல்லியாச்சு, இது செய்யணும், இது செய்யக்கூடாது. அப்போ நல்ல விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும், நம்ம செய்யணும், அதையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். 9.29 சமோகம் சர்வபூதேஷு ந மே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியக
ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु चाप्यहम्. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன். அவன் என்னில் இருக்கின்றான், நானும் அவனுக்கு நண்பனாய் இருக்கின்றேன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அப்போ பகவான் என்னது, பொறாமை கொள்றது இல்லை, யார்கிட்டயும் பாரபட்சமும் காட்டுறது இல்லை. ஏன்னா நம்ம வந்து பகவான் இப்ப நம்ம வந்து நிந்திக்கிறோம்னா, நான் இது ஒண்ணு எதிர்பார்த்தேன், எனக்கு இந்த இது கிடைக்கல, இந்த பதவி எனக்கு கிடைக்கல, இந்த பொருள் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிதான் நம்ம வந்து பகவான் வந்து நம்ம வந்து நிந்திக்கிறோம் இல்லைங்களா? ஆனா அது வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு தான். ஆனா பகவான் நம்மளுக்கு என்ன கொடுக்கணுமோ அது எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. எல்லா லிவிங் என்டிட்டிக்கும் என்ன தேவையோ அது எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. வாழ்க்கை வாழறதுக்கு ஆதாரங்கள் எல்லாத்தையும் என்னது, சூரியனாவும் நீராவும் இதுவாகவும், அதாவது காற்றாவும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அது எல்லாருக்குமே, எல்லா லிவிங் என்டிட்டிக்குமே உண்டு. அதுலயும் பாத்தீங்கன்னா, எனக்கு டிவோஷன் பண்றவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன், எனக்கு டிவோஷன் பண்ணாதவங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படிலாம் வந்து இது பண்ணல இல்லைங்களா? அப்போ பகவான் என்ன சொல்றாங்க, நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை, நான் அனைவருக்கும் சமமானவன். ஆனா நம்ம அந்த விஷயங்கள்ல தாத்பரியம் அந்த அளவுக்கு யோசிக்காம என்ன பண்ணுவோம், எனக்கு மட்டும் கஷ்டங்கள் வருது, மத்தவங்களுக்கு எல்லாம் நல்லது கிடைக்குது, அதனால வந்து இங்க வந்து நியாயமே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம பேசுவோம். ஆனா அது எல்லாமே மெட்டீரியல் விஷயங்கள். ஆனா பகவான் கொடுக்க வேண்டியது ஒரு லிவிங் என்டிட்டிக்கு என்ன தேவை, பேசிக்கான விஷயங்கள் அது எல்லாத்தையும் பகவான் கொடுத்தாங்க. அது எல்லாருக்குமே கொடுத்திருக்காங்க, ஒரு குறையுமே யாருக்குமே கிடையாது இல்லைங்களா? அந்த தாத்பரியத்துல நம்ம பார்த்தோம்னா அவங்க எப்படி இருக்காங்க, எல்லாருக்கும் சமமானவனா இருக்காங்க. ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன், அவன் என்னில் இருக்கின்றான். பகவான்குள்ளார அவங்க இருக்காங்க, அதுதான் உயர்வு. அப்ப நம்ம எப்படி இருக்கணும், பக்தி தொண்டு பண்ணணும். நானும் அவனுக்கு நண்பனாய் இருக்கின்றேன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அப்ப டிவோட்டிஸுக்காக அவங்க என்னென்னலாம் செய்யறாங்கன்றத நிறைய நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? அர்ஜுனருக்கு தேர் ஓட்டுறதுல இருந்து சபரி மாதாவுக்கு கூட பாத்தீங்கன்னா, அவங்க எச்சல் பட்டு அந்த இதை வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சுவைச்சு கொடுப்பாங்க அந்த பழங்களை, அதையும் வந்து அவங்க எடுத்துப்பாங்க. அது எதனால அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட குரு சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து இன்னைக்கு வருவாங்க கிருஷ்ணர் வந்து ராமாவதாரத்துல ராமர் வந்து உன்னோட குடிலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சபரி மாதா அந்த நாள்ல இருந்து, என்னைக்கு அவங்க குரு சொன்னாங்களோ அந்த நாள்ல இருந்து வருஷ கணக்கா என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ராமர் வருவாங்கன்னு சொல்லிட்டு நித்தியபடி ஒரு நாளும் வீட்டை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ராமர் வந்தா எப்படி உபச்சாரம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு தயார் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு நாள் 2 நாள் கிடையாது, வருட கணக்கா. அப்ப அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி அவங்களுக்கு பழங்களையும் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சுவைச்சு பார்த்து கொடுப்பாங்க. எதனால அப்படின்னா, பகவானுக்கு புளிச்சிடக்கூடாது, பகவானுக்கு வந்து கசந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல சுவையான பழமா எடுத்து கொடுக்குறாங்க இல்லைங்களா? அந்த பாவம், அந்த பக்தி, அதுதான் வந்து பகவானுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம். அப்ப அதை எடுத்துக்கிறாங்க. அப்ப லக்ஷ்மணன் கேட்பாங்க, ஏன் நீங்க வந்து அதை வந்து எடுத்துக்கிறீங்கன்னும் போது, அவங்களோட பக்தியும் பாவத்தையும் தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம உடனே அப்படி வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, சுவைச்சு பாட்டு பகவானுக்கு நம்ம கொடுக்க கூடாது. ஏன்னா நமக்கு இன்னும் அந்த அளவுக்கு பியூரிபிகேஷன் கிடையாது. இப்பயுமே நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க ஒரு 7 மணிக்கு வரேன்னு சொல்றவங்க 8 மணிக்கு வந்தா உடனே நம்ம என்ன சொல்லுவோம், உங்களால எனக்கு 1 மணி நேரம் வீணா போச்சே, முன்னாடியே சொன்ன நேரத்துக்கு வந்துட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம் இல்லைங்களா? அந்த அளவுக்கு தான் நம்மளோட பியூரிபிகேஷன் இருக்கு. ஆனா அங்க வருடக்கணக்கா, அப்ப அந்த அந்த தாத்பரியம், அந்த குணம் அப்படி இருக்கும்போது என்னது, அது வந்து எடுக்கல. நம்மளும் அந்த அளவுக்கு கண்டிப்பா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வருவோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மாதாஜி 9.30. अपि चेत् सुदुराचारो भजते मामनन्यभाक् साधुरेव समन्तव्यः सम्यगव्यवसितो हि सः. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும், ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான் அப்படின்றது இங்க பாக்குறோம். எப்பயுமே பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து டிவோட்டிஸ்க்கு வந்து அந்த ஒரு பெர்ஃபெக்ஷன் வந்து கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துப்பாங்க. குழந்தைங்க எப்படி நடக்க கத்துக்கும் போது விழுந்து ஏஞ்சி கத்துக்குதோ அந்த மாதிரி ஒரு சில தவறுகள் வந்து செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும், ஏனெனில் அவன் அவனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். மாதாஜி 9.31. क्षिप्रं भवति धर्मात्मा स्वच्छान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्तः प्रणश्यति. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். ஆரம்பத்துல ஒரு சில விஷயங்கள் புரியாமல் அறியாமல் செய்திருந்தாலும், ஆனா கொஞ்ச காலத்துல அவங்க என்ன ஆகுறாங்க,
பெர்ஃபெக்ஷன் அவங்க லைஃப்ல அவங்க கொண்டு வந்துடுறாங்க பக்தியின் மூலியமா. அதுக்கப்புறம் பகவான் என்ன சொல்றாங்க, குந்தின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. பகவான் கிருஷ்ணர் இதுல சொல்லிட்டாங்க, பகவத்கீதையில என்ன சொல்லிட்டாங்க, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்றது இங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் யார் மூலியமா சொல்றாங்க, அவங்களோட டிவோட்டி மூலியமாவே அதை சொல்றாங்க. இப்ப அர்ஜுனர் பாத்தீங்கன்னா போர்ல என்ன ஆனாங்க, வின் பண்ணாங்க இல்லைங்களா பாண்டவர்கள். அதே மாதிரி பிரகலாத் மகாராஜா என்ன பண்ணாங்க, என்னைக்குமே அழிவே கிடையாது. அவங்கள எவ்வளவோ அவங்களுக்கு என்னது மலை மேல இருந்து தூக்கி போட்டாங்க, நெருப்புக்குள்ளார போட்டாங்க, ஆனா அழிவு ஏற்படவே இல்லை. எதனால, பக்தியினோட ஸ்ட்ரென்த் அதுதான். அதுதான் இங்க பகவானும் நமக்கு சொல்றாங்க. மத்தாஜி 9.32. ஆம் ஹி பார்த்த வியபாஸ்ரித்ய ஏபி ஸ்யுஹு பாபயோனயः ஸ்த்ரியோ வைஷ்யாஸ்ததா சூத்ராஸ் தேபி யாந்தி பராம் கதிம். பிரித்தாவின் மகனே, பெண்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணம் அடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும் அப்படின்றது இங்க சொல்றாங்க. அதாவது பக்திக்குன்றது எந்த ஒரு கோட்பாடுகளுமே கிடையாது. ஒரு லிவிங் என்டிட்டி அப்படின்னாலே என்ன பண்ணணும், பகவானுக்கு பக்தி பண்ணலாம், அதே மாதிரி பகவானை அடைய முடியும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். மாதாஜி 9.34. 34 மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி யுக்தைவம் ஆத்மானம் மத்பராயண. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ராஜவித்யா ராஜகுக்ய யோகோ நாம நவமோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உனது மனத்தை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறு என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. என்னென்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி மனதை என்ன பண்ணணும், பகவான் மேல நிலைநிறுத்தணும். அப்ப நம்ம செயல்கள் எல்லாத்தையும் பகவானுக்காக செய்யும் போது, இப்ப நம்ம குழந்தைங்களுக்காக, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. என்னன்னா, இப்ப ஒரு குழந்தை இருக்கு, இன்ஃபேண்ட் கை குழந்தை இருக்குன்னா, அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, எந்நேரமும் அந்த குழந்தை மேலேதான் கவனம் இருக்குமா. அவங்க சமைச்சாலும் சரி, தூங்கும் பொழுதும் சரி, அவங்க எங்கேயாவது வேற ஏதாவது வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அவங்களோட கவனம் முழுக்க என்னன்னா அந்த குழந்தை மேலேதான் இருக்கும். அது முழிச்சுக்கிச்சோ இல்ல தூங்குதோ, அது என்ன பண்ணுது அப்படின்ற அந்த எண்ணத்தோடையதான் அவங்க அவங்களோட ஆக்டிவிட்டிஸை முழுமையா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் எந்த வேலையை செய்தாலும் நம்மளோட மனம் முழுக்க யார் இருக்கணும், பகவான் இருக்கணும், பகவானுக்காக. இப்ப அந்த அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கவனம் பண்ணி செய்யறாங்க இல்லைங்களா. நம்ம நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் பகவானுக்காக நம்ம செய்யணும். எனது பக்தனாகி, பகவானுக்கு பக்தன் ஆகணும், எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக எண்ணில் முழுமையாக லயித்து முழுக்க முழுக்க பகவானோட இருந்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. இந்த மாதிரி யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ அவங்க பகவானை கண்டிப்பா அடைய முடியும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாங்க. இதுதான் நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 9 பார்த்ததெல்லாம். என்னன்னு பார்த்தோம்னா, பகவத் ஐஸ்வர்ய ஞானம், கிருஷ்ணரை அணுகும் வழிகள், பிரத்யேக பக்தியின் இனிமை அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா. வாஞ்சகல்பதருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதித்தானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவேந்திகே ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.